அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தெர்மோடைனமிக்ஸ் லெசனில் கேர்னாட் என்ஜின், ரெஃப்ரிஜிரேட்டர் இந்த ரெண்டு டாபிக் பற்றி பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு டாப்பிக்லையுமே ஜஸ்ட் ரெண்டு ஃபார்முலா தான். இந்த ரெண்டு ஃபார்முலா வச்சு தான் நமக்கு அவ்வளோ சம்ஸ் வரும். ஆனால் அந்த அவ்வளோ சம்ஸுமே நமக்கு ரொம்பவே குழப்ப தான் செய்யும். ஈட்டா ஈக்குவல் டு W/Q1, ரெஃப்ரிஜிரேட்டர்னா பீட்டா ஈக்குவல் டு Q2/W. கேர்னாட் என்ஜினில் ஈட்டா என்ன சொல்லுவோம் அப்படின்னா எஃபிஷியன்சின்னு சொல்லுவோம். அதுவே ரெஃப்ரிஜிரேட்டரில் பீட்டா வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா கோஎஃபிஷியன்ட் ஆஃப் பெர்ஃபார்மன்ஸ்னு சொல்லுவோம். இது எஃபிஷியன்சி, இது கோஎஃபிஷியன்ட் ஆஃப் பெர்ஃபார்மன்ஸ். சரி, இந்த ரெண்டுத்தையும் ரிலேட் பண்ணுற மாதிரி ஒரு ஃபார்முலா. அது என்னது? beta equal to 1/eta divided by 1 minus eta divided by eta. beta na coefficient performance, eta na efficiency. ஓகே, அடுத்து சரி, இப்போ வந்து வெறும் W என்னது ஒர்க் டன், Q என்னது ஹீட்டு. இங்கேயும் Q ஹீட்டு, W ஒர்க் டன் இங்கே தான் இருக்குது. இப்போ நம்மளுக்கு இது பார்த்தோன்னா சரி ஞாபகம் வச்சுருப்போம். கொஞ்ச நாள் ஆக ஆக, அதாவது இப்போ டக்குனு ஒரு எக்ஸாம் டைமில் அப்படிங்கும்போது நமக்கு டக்குன்னு கன்ஃபியூஸ் ஆகிடும். மேலே Q1 வருமா, கீழே வந்து Q1 வருமா. சரி, அப்படியே இருந்தாலும் Q1 வருமா Q2 வருமா, இதுக்கு Q1 வருமா Q2 வருமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கன்ஃபியூஸ்ட் ஆயிடுவோம் நம்ம. ஸோ அதுக்கு தான் ஒரு சின்ன ஒரு க்ளூ. இப்போ ஈட்டா எப்படி இருக்குது, என் மாதிரி இருக்கா. ஸோ என் வாக்குன்னு வச்சுக்கோங்க. அதாவது என்னோட வாக் பண்ணுங்கள், என் வாக். சரியா, வாக் அப்படின்னு வச்சுக்கோங்க. பீட்டானா பீட்டா. சரியா, ஸோ பீடா வாங்கிறதுக்காக க்யூவில் நிற்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு க்யூ வரணும், அப்புறம் W வரணும். ஓகேவா. ஸோ வாக்கு இது க்யூவில் நிற்கிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது சிம்பிளான ஒரு விஷயந்தான். சரி, இது என்னது Q1, இது Q2 ஏன் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, Q1 அப்படின்னா என்னது அப்படின்னா ஹீட்டு வந்து ஹீட். Q1 ஹீட்டு, Q1 ஹீட் அப்சர்வ். அப்போ இங்கே Q2னா இங்கேயும் அப்சர்வ் தான், இங்கேயும் ஹீட் அப்சர்வ் தான். ஓகேவா. ஆனால் நல்லா பார்த்துக்கோங்க, Q1 தான் ஹீட் அப்சர்வ், இங்கே Q2 ஹீட் அப்சர்வ். அப்போ இங்கே Q1 என்னவாக இருக்கும், ஹீட் வந்து ரிமூவாக இருக்கும். இங்கே Q2 ஹீட் ரிமூவாக இருக்கும். ஓகேவா. இதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுதான் முக்கியம். நீங்கள் இந்த ஒரு டேர்மை ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா இதுக்கப்புறம் வர்றது எல்லாமே ஈஸி. நீங்கள் இதை குழப்பிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது கீழே இருக்க எல்லாமே வந்து குழப்பிடும் நம்மளுக்கு. சரி, அப்போ W ஈக்குவல் டு இது ஒரு ஃபார்முலா அப்படின்னா இதே மாதிரி இன்னொன்று எடுத்துக்கலாம். சில டைம் அப்படியும் கேட்பாங்க, அதை கொடுத்து கேட்பாங்க. Q1 Wக்கு பதிலாக Q1 minus Q2 equal divided by Q1. ஓகேவா. Q1 என்னது ஹீட் அப்சர்வ், அப்போ Q2னா ஹீட் ரிமூவ். ஓகேவா. அப்போ அதே மாதிரி தான் இங்கேயும் கோஎஃபிஷியன்ட் ஆஃப் பெர்ஃபார்மன்ஸ் பீட்டா ஈக்குவல் டு Q2 divided by Wக்கு பதிலாக என்ன போடுவோம், Q1 minus Q2 போடுவோம். ஓகே, இதே மாதிரி இது வந்து ஹீட்டு ஒர்க் டன். இதே மாதிரி இன்னொரு வரும் என்ன அப்படின்னா ஹீட்டுக்கு ஒர்க் டன் பதிலாக டெம்பரேச்சர். அதே தான் Q1 பதிலாக T1 minus T2 divided by T1. இங்கே T2 divided by T1 minus T2. அவ்வளோதான். இதை மட்டும் நீங்கள் சொன்ன மாதிரி முதல்ல சொன்ன மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் இருக்கிறது எல்லாமே ஞாபகம் வந்துடும். சரி, நம்ம கொஞ்சம் சம்ஸ் பார்ப்போம், இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு கிளாரிஃபை ஆகிடும். ஓகேவா. சரி, ஃபர்ஸ்ட் சிம்பிள் சம்ஸ் தான் கொடுத்துருக்கேன், நீங்கள் செய்யுங்க. அப்புறம் நம்ம கொஞ்சம் கஷ்டமான சம்ஸ் தான் செய்யணும். Carnot engine is working between steam point and ice point, then its efficiency கேட்டிருக்காங்க. Carnot engine அப்போ என்ன ஃபார்முலா, இதுதான் ஈட்டா ஈக்குவல் டு W/Q1. அதாவது இதுதான். ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, ரெண்டு ஸ்டீம் பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, ஸ்டீம் பாயிண்ட், ஐஸ் பாயிண்ட். அப்போ டெம்பரேச்சர்னானது இதுதான் T1 minus T2 divided by T1. மறுபடியும் சொல்கிறேன், இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இதில் ஞாபகம் வந்துடும். நீங்கள் வந்து இது நீங்கள் குழப்பிட்டீங்க அப்படின்னா இதுவும் குழம்பிடும். சப்போஸ் நீங்கள் வந்து இது Q2 போட்டிங்க வச்சுக்கோங்க, அப்போ என்ன வரும், T1 minus T2 divided by T2 ஆயிரும். அப்போ இங்கேயும் குழப்பிடும். ஒரு வந்து Q1 மேலே போட்டிங்கன்னா அப்போ T1 divided by T1 minus T2 ஆயிரும், அதுவும் குழப்பிடும். அதனால் இந்த ரெண்டுத்தையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா. இந்த ரெண்டுத்தையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மற்ற எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். சரி, இதுக்குள்ள சம்ஸ் நம்ம பார்க்கலாமா. ஓகே, பாருங்கள். ஸ்டீம் பாயிண்ட் எடுத்து 100 degree Celsius, ஐஸ் பாயிண்ட் 0 degree Celsius. இப்போ கெல்வின் பார்த்தோன்னா +273 +273 373 கெல்வின் கிடைக்கும், இங்கே 273 கெல்வின் கிடைக்கும்.
ஃபார்முலா என்ன இட் இஸ் ஈக்குவல் T1 மைனஸ் T2 டிவைட் பை T1. மறுபடியும் சொல்கிறேன், இது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒன்று ஞாபகம் வச்சா தான் இதெல்லாம் கரெக்டாக வரும். ஓகே, அப்போ T1 373 மைனஸ் T2 273 டிவைட் பை 373. ஸோ நம்ம கட் பண்ண என்ன கிடைக்கும் நம்மளுக்கு 73. ஸோ பாயிண்ட்டு அப்புறம் வந்து 2 அப்புறம் 6. ஓகேவா? ஸோ எஃபிஷியன்சி இன்ட்டு 100 போடுவோம். அப்போ 26 பாயிண்ட் சம்திங் ஏதாவது கிடைக்கும் நம்மளுக்கு. அப்போ ஆன்சர் என்ன 26 28 26.8%. ஓகேவா? சரி, அவ்வளோதான். நெக்ஸ்ட் ஒரு சம். இந்த சம் வந்து என்னென்னா உங்களுக்கு ஹோம்ஒர்க், அதாவது செகண்ட் சம் இருக்கு இல்லையா, இந்த சம் வந்து ஹோம்ஒர்க். இந்த எஃபிஷியன்சி கேனாட் இன்ஜின் ஒர்க்கிங் பிட்வீன் 127°C அண்ட் 77°C. கிட்டத்தட்ட ரெண்டு ஒன்று தான். இங்கே ஸ்டீம் பாயிண்ட் ஐஸ் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, இங்கே டேரக்ட் டெம்பரேச்சர் கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி தான் நீங்கள் பண்ணணும். ஓகேவா? சரி, நெக்ஸ்ட். If a engine delivers 6 into 10 power 8 joule work per minute and absorbs 5.4 into 10 power 9 joule of heat per minute from its boiler, then the efficiency of engine. சரி, இன்ஜின் அவங்களே கொடுத்துட்டாங்க. இன்ஜின் எஃபிஷியன்சி ஆஃப் இன்ஜின் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? ஒர்க் கொடுத்துருக்காங்க, ஹீட் கொடுத்துருக்காங்க. நம்ம டக்குன்னு ஈஸியாக பார்க்காம ஒர்க்கு ஹீட்டு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு டக்குன்னு நம்ம ரெஃப்ரிஜிரேட்டருக்குள்ளது கோல்டு ஃபார்முலா போட்டு வச்சுக்கோங்க, தப்பாயிரும். ஓகேவா? அதனால் கேர்ஃபுல்லாக நம்ம பார்க்கணும். இன்ஜின் கொடுத்துருக்காங்க, ஒர்க்கு ஹீட்டு. ஃபார்முலா என்ன? எது மேலே வரணும், எது கீழே வரணும்? என்ன சொல்லியிருக்கோம்? எஃபிஷியன்சி ஆஃப் இன்ஜின்னா என் வாக், அதாவது என்னோட ஒர்க் பண்ணுங்கள். ஓகேவா? என்னோட ஒர்க் பண்ணுங்கள். அப்போ N ஈக்குவல் டு வாக், W/Q. சரி, 1 or 2 திடீர்னு கன்ஃபியூஸ் ஆகும். அது 1 தான். ஓகேவா? சரி, இதில் என்ன அப்படின்னா ஏன் 1 Q1 அதுவும் நமக்கு குழப்பிடும். ஸோ அதுக்கு ஒரு சின்ன க்ளூ. இப்போ வந்து ஹீட் அப்சர்வ். ஓகேவா? Q1 என்னது? ஹீட் அப்சர்வ். இங்கே Q2 ஹீட் அப்சர்வ். ஓகேவா? கேர்னட் இன்ஜினில் என்னது இருக்குது? ஏ ஃபஸ்ட்டு ஏ இருக்குது. ஸோ அதனால் ஃபஸ்ட். ஓகேவா? ரெஃப்ரிஜிரேட்டரில் ஏ லாஸ்ட் இருக்குது. ஸோ அதனால் Q2 அப்படின்னு வச்சுக்கோங்க. சரி, ஓகே. அப்போ இந்த சம் நம்ம பண்ணிடலாமா? நம்ம இந்த சம் பண்ணலாம். இட் ஈக்குவல் டு W/Q1. மேலே ஒர்க் டன், கீழே Q1. அது ஹீட் அப்சர்வ். நல்லா பார்த்துக்கோங்க. ஒர்க் பெர் மினிட். ஹீட் என்ன கொடுத்துருக்காங்க? அப்சர்வ்ஸ் 5 joule ஆஃப் ஹீட். அப்போ அப்சர்வ்னது Q1. ஒருவேளை அந்த இடத்துல அப்சர்வ் கொடுக்காம ரிலீசஸ் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும்? ரிலீசஸ் கொடுத்துருந்தாங்கன்னா Q2, அதாவது டபிள்யூக்கு பதிலாக என்ன போடுவோம் நம்ம? Q1 மைனஸ் Q2. அப்போ இந்த Q2 தான் ரிலீசஸ். அப்படி தானே? Q2 போட்டுட்டு தான் அப்புறம் நம்ம Q1 கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அப்போ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இடத்துல Q1 Q2 அப்சர்வா ரிலீஸா அப்படிங்கிறத நல்லா பார்த்துக்கணும் நம்ம. ஓகேவா? சரி, அப்போ என்னது? ஒர்க்கு அப்சர்வ் இருக்குது. ஆமாம், இவங்க கூட நம்ம என்ன பண்ணுவோம்? W/Q1 ஃபார்முலா டேரெக்டாக இருக்குது, அப்ளை பண்ணோம் அப்படின்னா சரி. ஓகே, கட் பண்ணி 0.11 வருது. ஸோ எஃபிஷியன்சி இன்ட்டு 100. ஸோ 11%. ஓகேவா? அப்போ ஆன்சர் என்ன? ஏவா பியா? ஏ. அவ்வளோதான், முடிஞ்சது. சரி, அடுத்து ரொம்ப என்னன்னு சொல்கிறது ஈஸி தான். பட் ஆனால் அதில் ஒரு வேர்டு இருக்குது. அந்த வேர்டை நீங்கள் கண்டுபிடிச்சி கரெக்டான ஆன்சரை நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா ஓகே, குட். ஒருவேளை நீங்கள் தப்பாக ஆன்சர் சொல்லிட்டீங்க அப்படின்னா ஓகே, கற்றுக்கலாம் நம்ம வந்து. ஓகேவா? ஸோ நான் இதுக்குண்டான ஆன்சர் மட்டும் நான் லாஸ்ட்டு சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட் சம் போகலாம். ஓகேவா? நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இந்த சம், அதாவது இந்த செகண்ட் சம். இந்த ரெஃப்ரிஜரேட்டர் வித் கோஎஃபிஷியன்ட் பெர்ஃபார்மன்ஸ் 1/3 releases 200 joule of heat to a hot receiver. Then the work done on the working substances அப்படின்னு கொடுத்து 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. இதில் எது? நல்லா பார்த்துக்கோங்க. இந்த சம் தான். இந்த சம்மில் ஒரு சின்ன ஒரு வேர்டு மட்டும் மாறி இருக்கு. அதை வச்சு நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சிடணும். ஈஸி தான், ரொம்ப ரொம்ப ஈஸி. ஜஸ்ட்டு நானே நல்லா என்ன வரும், ஆனால் ரொம்ப ஈஸி. சரி, நீங்கள் பார்த்துட்டு கரெக்டாக உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகேவா? பார்த்துக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் சம் போகலாமா? The refrigerator is to maintain enables keep inside at some degree Celsius. The coefficient of performance of refrigerator if room temperature is 38°C. ஓகேவா? ரெஃப்ரிஜிரேட்டர் கொடுத்துருக்காங்க, கோஎஃபிஷியன்ட் பெர்ஃபார்மன்ஸ் கேட்டிருக்காங்க. ரெஃப்ரிஜிரேட்டர் என்ன கொடுத்துருக்காங்க? 2 டெம்பரேச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? 2 டெம்பரேச்சர். மறுபடியும் என்னது? இது எடுக்கலாம். பீட்டா ஈக்குவல் டு T2 டிவைட் பை T1 மைனஸ் T2.
மறுபடியும் சொல்கிறேன், அதை நீங்கள் இதை ஞாபகம் வச்சுக்கிட்டால் தான் உங்களால் இதே இது பண்ண முடியும். இதில் நீங்கள் குழப்பிட்டீங்க ஏதாவது இதையும் குழம்பிடும். ஸோ அதனால் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த 2 வேர்டை மட்டும் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது W/Q1 Q2/W நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? சரி, அப்போ என்னது நார்மலாக போல தான், பிரச்சனையே இல்லை நமக்கு. என்னது beta equal to Q2/W is equal to T2/T1 minus T2. ஓகேவா? T2 என்ன கொடுத்துருக்காங்க? சரி, இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, நம்மளுக்கு எது இதில் T2 கண்டுபிடிக்கணும், எது T1? நீங்கள் சொல்லுங்கள். இது T1 இது T1 இல்லாட்டி இது T2 இது T2, எது T1 இது T2? அதை கரெக்டாக சொல்லின்னு பார்க்கலாம். சரி, எது தெரியுமா T1? 38 டிகிரி செல்சியஸ் தான் T1. இன்சைடு இது வந்து T2. ஏன்? இந்த ரெஃப்ரிஜிரேட்டர் இஸ் டு மெயின்டைன் எனாபிள்ஸ் கெப்ட் இன்சைட் அட் 7 டிகிரி செல்சியஸ். ஓகேவா? இன்சைட் அப்படி கொடுத்துருந்தா அது T2 அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? அப்புறம் வந்து இன்சைட் தவிர மற்ற இருந்துச்சுன்னா அந்த T1. ஓகேவா? அப்போ இது வந்து T1 அப்படின்னு வச்சுக்கோங்க. இன்னொரு மெத்தட் இருக்குது. என்ன அப்படின்னா, ஹையஸ்ட் வந்து அதாவது டெம்பரேச்சர் கொடுத்துருந்தா மட்டும்தான் நம்ம இந்த ஹீட்டு அந்த டாப்பிக்கில் போகலை, அதெல்லாம் வேறு மெத்தட். டெம்பரேச்சர் கொடுத்துருந்தா மட்டும் இன்சைட்னா T2. ஓகேவா? சரி, அப்புறம் என்னென்னா ஹையஸ்ட் நம்பர் வந்து எப்பவுமே T1 இருக்கும், அதையும் நான் வச்சுக்கோங்க. ஓகேவா? டெம்பரேச்சர் கொடுத்துருந்தா மட்டும்தான். ஸோ அப்போ T2 என்னது 7 கொடுத்துருக்காங்க. அப்போ 273 + 7 280. T1 என்ன கொடுத்துருக்காங்க 38. 273 + 38 311. இதை கூட நம்ம சப்ஸ்டிட் பண்ணிடலாமா? T1/T1 minus T2 சப்ஸ்டிட் பண்ணோன்னா 280/31. இதை கேன்சல் பண்ணோம் அப்படின்னா என்ன ஆன்சர் கிடைக்கலாம்? 31. சரி, கேன்சல் பண்ணோம் அப்படின்னா 9.03 வருது. ஓகேவா? இப்போ ஆன்சர் என்ன? இதுதான். ஓகேவா? சரி, நெக்ஸ்ட் ஜஸ்ட் சிம்பிள். அது நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இந்த ஒவ்வொரு ஃபார்முலாக்குமே நான் உங்களுக்கு வந்து இது பண்ணியிருக்கேன், சம்ஸ் கொடுத்துருக்கேன். இப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் பின்னாடி பார்க்குறதுக்காக. ஒருவேளை நீங்கள் புக்கை ரீட் பண்ணனாலும் பரவாயில்ல, இந்த இப்போ கேர்னாட் இன்ச்சு டிஃப்ரென்ஷியேட்டர்னு இந்த இதே மாதிரி மோரல் சம்ஸ் தான் கேட்பாங்க. இது தாண்டி வேறு எங்கேயும் போக மாட்டாங்க. இப்போ நீங்கள் இந்த ஃபார்முலாஸ் இதுக்குள்ளே கான்செப்ட்ஸ் பார்த்துட்டாலே உங்களுக்கு கிளாரிஃபை ஆயிடும். Coefficient of performance of refrigerator whose efficiency is 25%. எஃபிஷியன்சி கொடுத்துருக்காங்க 25%. கோஎஃபிஷியன்ட் ஆஃப் பெர்ஃபார்மன்ஸ் ரெஃப்ரிஜிரேட்டர் கேட்டுருங்க. அப்போ ரெஃப்ரிஜிரேட்டர் கோஎஃபிஷியன்ட் என்னது? பீட்டா. இது என்னது? ஈட்டா. அப்போ இதுக்கு ஃபார்முலா என்ன? பீட்டா ஈக்குவல் டு 1 - ஈட்டா/ஈட்டா. இது நல்லா வச்சுக்கோங்க. எனக்கு இதே மாதிரி இன்னொரு ஃபார்முலா வரும், அது பீட்டா வச்சு இன்னொரு ஃபார்முலா வரும். ஓகேவா? அது ஆல்ஃபா பீட்டா வச்சு ஒன்று வரும். அதனால் இதை எப்படி ஞாபகம் வைக்கணும் அப்படின்னா, பின்னு வச்சுக்கோங்க. பின். ஓகேவா? டஸ்ட்பின், அது பின்னு. அப்போ பீட்டா ஈக்குவல் டு 1 - n, அது பின். ஓகேவா? அப்படி வச்சுக்கோங்க. இப்போ தான் ஞாபகம் இருக்குது. இல்லாட்டி கொஞ்ச நேரம் கழிச்சு இதுவும் அதே மாதிரி தான் மறந்துடலாம். பீட்டா ஈக்குவல் டு ஈட்டா/1 - ஈட்டாவா, இல்லாட்டி ஈட்டா-1 அப்படி நம்ம குழப்பிடுவோம் நம்ம. ஸோ அப்போ இது நான் வச்சுக்கோங்க. பின் அப்படிங்கிற வார்த்தை வச்சுக்கோங்க. BIN, பின். ஓகேவா? இப்போ என்ன பண்ணுவோம் நம்ம? ஸோ பீட்டா ஈக்குவல் டு 1 - ஈட்டா/ஈட்டா. சரி, 1 - ஈட்டா என்னது? எஃபிஷியன்சி 25%. இது நம்ம நார்மலாக பண்ணோம் அப்படின்னா பர்சன்டேஜ் எடுத்துகிட்டு 25/100. ஸோ அப்படின்னா 5 5 25, 2 5 10, 1 5 4 5 20, 1/4 /1/4. ஸோ என்ன கிடைக்கும் நமக்கு? 3/4 × 4/1. ஆன்சர் 3. அப்போது பீட்டாவோட வேல்யூ என்ன? 3. ஓகேவா? பீட்டாவோட வேல்யூ என்னது? 3. அவ்வளோதான், முடிஞ்சது. ஜஸ்ட் சிம்பிள் தான் எல்லாமே. பேசிக்ஸ் தான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன், இன்னும் இன்டீரியர் இல்லை. நீங்கள் இந்த பேசிக்ஸில் ஸ்ட்ராங்காக இருந்தால் நம்மளால் இன்டீரியர் போக முடியும். ஸோ இனி வர டைமில் உங்களுக்கு கொஞ்சம் டஃப்பான சம்ஸ்லாம் கொடுக்குறேன். ஓகேவா? சரி, இந்த சம் கண்டுபிடிச்சிட்டிங்களா? சரி, நம்மளோட கோஎஃபிஷியன்ட் பெர்ஃபார்மன்ஸ் தான். கோஎஃபிஷியன்ட் பெர்ஃபார்மன்ஸ் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க? ஹீட்டும் ஒர்க் டன் கேட்டிருக்காங்க. அப்படி தானே? பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு ஹீட் கொடுத்துட்டு ஒர்க் டன் கேட்டிருக்காங்க. நம்ம டக்குன்னு ஃபார்முலா என்னது? பீட்டா ஈக்குவல் டு என்னது? பீட்டா வாங்கிறதுக்கு Qவில் நிற்கிறாங்க. ஸோ Q2/W. ஓகே, சரி. Q2 என்ன கொடுத்துருக்காங்க? ஹீட்டு. Q1 கொடுத்துருக்காங்க ஹீட். ஸோ ஹீட் வந்து 200. இது போட்டுடலாமா? போடக்கூடாது. ஏன்? Q2னா என்னது? இங்கே வந்து ஹீட் அப்சர்வ். ஓகேவா? ஹீட் அப்சர்வ். என்ன இங்கே கொடுத்துருக்காங்க? ரிலீசஸ் கொடுத்துருக்காங்க. அப்போது
இது ரிலீசஸ்னால் என்னது? அப்போ Q1 தான் கொடுத்துருக்காங்க, இன்னும் Q2 கொடுக்கல. அப்போ அதை வச்சு தான் நம்ம ஒர்க் டன் கண்டுபிடிக்கணும். சரி, அப்போ இன்னொரு மெத்தட் என்னது? Q2 W பதில் என்னது? Q1 மைனஸ் Q2 என்ன கொடுத்துருக்காங்க? கீழே கொடுக்கல, ஏன்னா ரிலீசஸ் தான், Q1 தான். அப்போ Q2 டிவைட் பை Q1ஓட வேல்யூ என்ன? 200 மைனஸ் Q2. பீட்டாவுனா என்ன கொடுத்துருக்காங்க? கோஎஃபிஷியன்ட் ஆஃப் பெர்ஃபார்மன்ஸ் 1/3. ஸோ 1/3 இது மேலே போச்சுன்னா 200 மைனஸ் Q2 டிவைடட் பை 3 இன்ட்டு Q2. ஓகேவா? ஸோ 200 minus Q2 equal to 3Q2. 200 4Q2. ஓகேவா? கேன்சல் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும்? Q2 equal to 200 by 4. 1 4 is 4, 5 so 20, 5 4 so 20, 4 is 4, 5 4 so 20, 5 4 so 20, 0, 50. Q2 ஓட வேல்யூ என்னது? 50. அப்படியே விட்டுடலாமா? இல்லை. ஏன்? நம்ம இன்னொன்று என்ன கேட்டிருக்காங்க? ஒர்க் டன் தான் நம்ம கேட்டிருக்காங்க. இப்போ இதை இந்த Q2 எங்கே கொண்டு போடணும்? நம்ம Q2 எங்கே கொண்டு போடணும்? இந்த இருக்குது, அதாவது ஒர்க் டன் ஈக்குவல் டு Q1 மைனஸ் Q2வா? ஒர்க் டன் தான் கேட்டிருக்காங்க. அப்போ ஒர்க் டன் ஈக்குவல் டு Q1 என்னது? அவங்களே கொடுத்துருக்காங்க, என்னது? ரிலீசஸ் 200. அப்போ 200 மைனஸ் Q2 50, 150. அவ்வளோதான். புரிஞ்சுதா? நீங்கள் நார்மலாக எடுத்து என்ன பண்ணிடுவீங்க? ஓகே, கோஎஃபிஷியன்ட் ஆஃப் எஃபிஷியன்சி கொடுத்துருக்காங்க, கோஎஃபிஷியன்ட் ஆஃப் எஃபிஷியன்சி கொடுத்துருக்காங்க, ஹீட் கொடுத்துருக்காங்க, ஒர்க் டன் கேட்டிருக்காங்க. இப்போ டக்குன்னு நீங்கள் அப்ளை பண்ணுவீங்க டேரெக்டாக. அதுதான் பண்ணக்கூடாது. ரிலீஸாக அப்சர்வாக அதே நீங்கள் பார்த்துக்கணும். அப்சர்வ், அதாவது 2 ஃபார்முலாலையும் அப்சர்வ் தான் வரும், அது Q1 Q2 வரும். இதில் வந்து எது? Q2 தான் அப்சர்வ், Q1 வந்து ரிலீஸ். அதே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? சரி, இனிமேல் உங்களுக்கு கொஞ்சம் டஃப் சம்ஸாக கொடுக்குறேன். இப்போ ஃபஸ்ட்டு பேசிக்ஸ் வந்து